ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையிலேயே ஆட்டுக்கொட்டாயெல்லாம் கூட்டி விட்டாச்சு. எல்லோரும் கூட்டி வச்சதும் ஜம்முன்னு போய் படுத்துட்டாங்க பாருங்கள். குரூப்பாக படுத்துருக்கானுங்க ஐயா. சுகமாக தூங்கியாவது. வெயில் உனக்கியாக இருக்குது. நம்ம இந்த இடத்த மட்டும் கூட்டலை, ஏன்னா ஆடுங்க படுத்துருந்துச்சு. அதுங்களை எழுப்பி விட வேணாம்னு சொல்லிட்டு இந்த இடம் மட்டும் கூட்டலை. இது நம்ம சாயந்தரம் ஆடுங்கெல்லாம் போனதுக்கப்புறம் கூட்டிக்கலாம். கொஞ்சம் பேர் அங்கே லாஸ்ட்டாக நிற்கிறானுங்க. அதில் 2 பேர் மலை ஏறி நிற்கிறாங்க குப்பைக்குழி மேலே. நம்ம கொம்பும் அழகி மட்டும்தான் பரண மேலே இருக்காங்க, மீதி எல்லாம் கீழே தான் இருக்காங்க. அலமேலுமா என்ன செய்கிற? மண்ணு திங்கிறியா? கழியடே. இனிமேலாம் மண்ணு திங்க. ஏன்டா அவனுக்கு படுத்துருக்கணும், போய் காது கடிச்சு எழுப்பிடுறான் பாரு அவன். ஏண்டா லூசு பிள்ளை, சின்ன பிள்ளை தானே அது. ஏண்டி கடிச்சிட்டானா? காதை பிடிச்சி கடிக்குதுங்கிறேன். நம்ம இப்போ வீட்டுக்கு போகலாம். இன்னும் குட்டிங்கெல்லாம் தூக்கி போட ஒரு 1/2 மணி நேரம் ஆகும்.